உனக்கு வாழ்க்கை புதியதாக ஆரம்பிக்கப் போகிறது. நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். அளவுக்கு மீறி ஆட்டம் போடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வலிகளால் உணர்த்தவும் செய்யும். ஆட்டம் போடுபவர்களை நீ அமைதியாக நின்று வேடிக்கை மட்டும் பார். நீ எதற்கும் கவலைப்படாதே. விதியே ஆனாலும் என்னை மீறி என் பிள்ளையை தொட நான் யாருக்கும் எதற்கும் அனுமதி தரவில்லை என் செல்லமே. நாளைக்கு என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு ஒருபோதும் வேண்டவே வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ எதற்கும் பயம் கொள்ளாதே என் செல்லமே. வாழ்வில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது உன் சிந்தையில் என்னை வைத்துக்கொண்டு விழிப்புடன் முடிவெடு. முடிவு எடுத்த பின் விளைவுகளை என்னிடம் விட்டுவிடு. என்னை நம்பி நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் என்னால் எடுக்கப்படுவது என்பதை மறந்துவிடாதே. அதன் முடிவு நிச்சயம் நல்லதாகத்தான் இருக்கும். விதி என்றால் என்ன? அது எங்கே இருக்கிறது என்று குழம்பாதே. அது உனக்குள் தான் இருக்கிறது. நீ எதை விதைத்தாயோ அதைத்தான் அறுவடை செய்ய போகிறாய். உன் விதியை நீயேதான் வகுத்துக் கொள்கிறாய் என் பிள்ளையே. உன் விதியை வேறு யாரோ உருவாக்குவதில்லை, அதை நீயேதான் உருவாக்குகிறாய். உன் செயல்களுக்கு ஏற்றபடிதான் உன் விதியும் அமைகிறது என் செல்லமே. எல்லோருக்கும் நன்மை செய்கிறாயோ இல்லையோ, இருக்கும் வரை யாருக்கும் தீமையை மட்டும் செய்து விடாதே. அது உன்னை நிச்சயம் நிம்மதியாக வாழ விடாது என் செல்லமே. எல்லா செயல்களையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நன்மை தீமை இரண்டையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. தனக்கு மட்டுமே நன்மையை தேடும் சுயநலவாதிகளை நான் விரும்புவதில்லை என்பதை தெரிந்து கொள். ஆசை என்னும் மதுவை அருந்திவிட்டு இந்த உலகம் பித்து பிடித்து சுழன்று கொண்டிருக்கிறது. இரவும் பகலும் எப்படி சேர்ந்திருப்பதில்லையோ அதுபோல இறை சக்தியும் பேராசையும் சேர்ந்திருக்க முடியாது என்பதை உணர்ந்து கொள். என் செல்லமே, உன்னால் எல்லோருக்கும் உதவி செய்ய இயலாது. ஆனால் எல்லோருக்கும் சேவை செய்ய முடியும். நீ இயலாதவர்களுக்கு செய்யும் சேவை எனக்கு செய்யும் சேவை என்பதை புரிந்து கொள். இப்படி சேவை செய்யும் அரிய வாய்ப்பு கூட என் அருளை முழுமையாக பெற்றவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் என்பதையும் தெரிந்து கொள் என் செல்லமே. சேவை செய்யும் போது அளவுக்கு மீறி பெருமை கொள்ளாதே. சேவையை இறை வழிபாடாக எண்ணி செய்ய வேண்டும் என் பிள்ளையே. நோயாளியின் வடிவிலும் பித்து பிடித்த நிலையிலும் ஏழையாகவும் பாவியாகவும் உன் கண்முன் நிற்பது நான் தான் என்பதை உணர்ந்து கொள். அவர்களுக்கு சேவை செய்வதால் நீதான் உயர்வடையப் போகிறாய். பிறருக்கு செய்யும் சிறு உதவியும் உனக்குள் இருக்கும் இறை சக்தியை தட்டி எழுப்புகிறது என்பதை உணர்ந்து கொள். என் பிள்ளையே, நாளடைவில் இந்த பழக்கம் உனக்கு சிங்கத்தின் வலிமையை பெற்றுத்தரும் என்பதையும் தெரிந்து கொள். என் குழந்தையே, என் அன்பும் ஆசியும் உனக்கு என்றும் உண்டு. நீ கேட்ட வரங்கள் அனைத்தும் உனக்கு கிடைத்துவிட்டது. இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன். எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. உன் மனம் சோர்வாக இருக்கிறதா? என் அருள் உன்னை தேடி வந்துவிட்டது. நீ கலங்காதே, கவலைப்படாதே. நான் உனக்கு உடனேயே மன ஆறுதல் அளிக்கிறேன். என் அன்பு செல்வமே, உன் உள்ளத்தில் இருக்கும் ஐயங்களையும் குழப்பங்களையும் நான் நீக்குவேன். உன்னுடைய பாதையில் நான் ஒளியாக வருவேன். இனி நீ தடுமாற மாட்டாய். எதற்கும் அஞ்சாதே. உன்னுடைய நற்குணங்களும் பொறுமையும் உன்னை பெரும் உயரங்களுக்கு கொண்டு செல்லும். உன்னுடைய வேண்டுதல்கள் யாவும் கனிந்து நீ நினைத்ததை விட மேலான நன்மைகள் உன்னை வந்து சேரும். என் அருள் உன் வாழ்வில் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்கும். நீ வேண்டியது உனக்கு கிடைக்கும். நீ விட்ட கண்ணீரின் ஒவ்வொரு துளிக்கும் ஒரு காரணம் உண்டு என்பதை நான் அறிவேன். ஆனால் இனி உன் கண்கள் ஆனந்த கண்ணீர் மட்டுமே சிந்தும். நீ எதிர்பார்த்திராத அற்புதங்கள் நிகழப்போகின்றன. தடைப்பட்ட காரியங்கள் யாவும் அனுகூலமாக மாறப்போகிறது. உன் முயற்சியும் என் அருளும் இணைந்து மகத்தான வெற்றியை தேடித்தரும். சகல செல்வங்களும் உன்னை நாடி வரும். உன் வாழ்வில் அமைதியும் நிறைவும் உண்டாகும். என் முழு ஆசியும் உனக்கு உண்டு. உன் மனதின் ஆழத்தில் உள்ள பக்தியை நான் அறிவேன். அந்த பக்திக்கு என்றும் நான் துணையாக இருப்பேன். நீ எந்த காரியத்தை செய்தாலும் என் நாமத்தை சொல்லித் தொடங்கு. உன் வெற்றியை நானே நடத்திச் செல்வேன். நீ அழுதால் உன் கண்ணீரை நானே துடைப்பேன். நீ சோர்வடைந்தால் உன் கைகளை பிடித்து நான் உனக்கு துணை நிற்பேன். இந்த உலகம் ஒரு கடல். சில சமயங்களில் அமைதியாக இருக்கும். சில சமயங்களில் அலைகள் உன்னை தாக்கலாம். நீ கடலில் தள்ளாடும் ஒரு படகு போல் இருக்கலாம். ஆனால் பயப்படாதே. நான் அந்த படகை காக்கும் கலங்கரை விளக்கம். எந்த புயல் வந்தாலும் உன்னை நான் கரை சேர்க்கிறேன். நீ மகிழ்ச்சியாக இருந்தபோது என் அருளை நீ உணர்ந்தாய். இப்போது சோகமாக இருக்கும் போதும் என் அருளை உணர்ந்து கொள்.
என் அன்பும் கருணையும் மாறாதது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் பாதையில் நின்ற தடைக்கற்கள் யாவும் என் அருளால் சிதறி சாதனை பாதை உனக்காக திறக்கும். இதுவரை உன்னை பின்தொடர்ந்த தரித்திரத்தின் நிழல் விலகி செல்வச் செழிப்பு உன் கரம் பிடிக்கும். நோய் நொடிகள் அற்று நீ பூரண ஆரோக்கியம் பெறுவாய். மனக்கசப்புகள் மறைந்து அமைதியின் தென்றல் உன் நெஞ்சில் வீசும். நீ தீட்டும் ஒவ்வொரு திட்டமும் வெற்றியில் முடிசூடும். உன் நம்பிக்கை மறுபடியும் உயிர் பெறும். உறவுகளில் அன்பும் பாசமும் பெருகும். என் அருள் உன்னை வழி நடத்தி உன் கனவுகளை யாவும் நனவாக்கும். இனி உன் வாழ்வில் மங்களமும் சுபமும் மட்டுமே நிறைந்திருக்கும். என் அளவற்ற கருணை உனக்கு என்றும் துணையாக இருக்கும். உன் வாழ்வில் மகிழ்ச்சியின் பொற்காலம் உதிக்கும். உன் மனதின் ஒவ்வொரு இயக்கமும் என் செவிகளில் ஒலித்தது. கவலைப்படாதே, உன் சங்கடங்கள் யாவும் இன்றுடன் முடிந்து உன் பாதையில் நின்ற தடைக்கற்கள் யாவும் என் அருளால் அகன்று வெற்றி பாதை உனக்காக திறந்துவிட்டது. இதுவரை உன்னை பின்தொடர்ந்த கர்ம வினைகள் நீங்கி சுபிக்ஷம் உன் இல்லம் தேடி வரப்போகிறது. நீ நிரந்தர ஆரோக்கியம் பெறுவாய். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவும் நிம்மதியும் உன் கூடவே இருக்கும். நீ மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலும் மங்களகரமாக நிறைவடையும். மனதில் எதிரிகள் பற்றிய கவலை குடிகொண்டிருந்தால் என் நாமத்தை உச்சரி. எதிரிகள் யார் என்பது முக்கியமல்ல, அவர்களின் குணம் என்ன என்பதும் அவசியமல்ல. என் அருள் உன் மீது இருக்கும்போது எந்த தீய சக்தியும் உன்னை அண்டாது. இனி லட்சுமி கடாட்சம் உன் வீட்டில் பொங்கும். என் அருள் உன்னை வழிநடத்தி உன் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். உறவுகளால் ஏற்பட்ட வேதனையை நான் அறிவேன். மனம் நொந்து நிற்காதே. உன்னுடைய உள்ளுணர்வுகளுக்கு நான் ஆதரவாக இருக்கிறேன். சில நேரங்களில் நம்மீது அன்பு கொண்டவர்களே அறியாமல் நமக்கு வலியை தரக்கூடும். உன் மனதை வாட்டும் கோபத்தையும் வருத்தத்தையும் விடு. மன்னிப்பு அளிக்கும் மனம் உனக்கு மன அமைதியை தரும். யார் செய்தது தவறு என்ற எண்ணத்தை விட்டுவிடு. உன்னுடைய மனம் தூய்மையானது. அதை களங்கப்படுத்தும் எந்த சிந்தனைகளையும் உனக்குள் அனுமதிக்காதே. நான் உனக்கு துணையாக எப்போதும் நிற்பேன். நீ இப்போது அனுபவிக்கும் இந்த வலி தற்காலிகமானது. உன்னுடைய உண்மையான அன்புக்கும் நல்ல மனதிற்கும் நிச்சயம் அங்கீகாரம் கிடைக்கும். காலம் மாறும். நல்ல உறவுகள் உன் வாழ்வில் நிலைக்கும். என் ஆசி என்றும் உனக்கு உண்டு. அஞ்சாதே, நீ நிம்மதியாக இரு. உன் அகத்தினுள்ளே அரும்பும் அச்சத்தை நான் அறிவேன். இருளே சூழ்ந்தாலும் ஒளியின் கீற்று உன்னுள் பிரகாசிக்கிறது. உன் சங்கடங்கள் யாவும் என் பார்வையிலிருந்து மறைவதில்லை. பொறுத்திரு, உன் வாழ்வில் பொன்னான காலம் பிறக்கப் போகிறது. நான் உனக்கு கவசமாய் நின்று எதிர்ப்புகளை சிதைப்பேன். உன் சிரமங்கள் யாவும் விரைவில் சீராகும். மனம் தளராதே, உன் உறுதிக்கு நான் பலம் சேர்ப்பேன். என் அருள் என்றென்றும் உனக்கு கவசமாக நிற்கும். உன் நெஞ்சில் கனலும் கவலைகளை நான் உணர்கிறேன். ஒவ்வொரு பெருமூச்சும் என் செவிகளை அடைகிறது. கடந்த கால துயரங்களை மறந்து நிகழ்காலத்தை நம்பிக்கையுடன் அணுகு. உன்னுடைய தர்ம சிந்தனையும் கருணையும் உன்னை உயர்த்தி பிடிக்கும். நீ விதைத்த நல்வினைகள் நிச்சயம் விருட்சமாய் வளரும். உனக்கு துணையாக நான் இருக்க உன் வாழ்வு இனி வளம் பெறும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். மனதில் பயம் அண்டவிடாமல் என் நாமத்தை உச்சரித்து கடமைகளை செவ்வனே செய். பொய், வஞ்சகம், சூழ்ச்சி இன்றி நேர்மையின் வழியில் நடப்பவர்களுக்கு எப்போதும் என் பாதுகாப்பு உண்டு. உன் மனம் ஒரு கோயில், அதில் நானே தெய்வம். உன்னில் இருக்கும் நல்ல குணங்களே எனக்கு பூக்கள். நீ செய்யும் தர்மமே எனக்கான வழிபாடு. நீ பிறருக்கு செய்யும் உதவியே எனக்கு நீ தரும் நைவேத்தியம். உன் அன்பை மட்டுமே நான் உன்னிடம் விரும்புகிறேன். அறியாமல் நீ செய்த தவறுகள் அனைத்தையும் நான் மன்னித்து விட்டேன். உன் கடந்த காலத்தை பற்றி எண்ணி கவலைப்பட வேண்டாம். உன் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கிறது. அதை நானே உன் கைகளில் ஒப்படைத்திருக்கிறேன். எந்த பயமும் வேண்டாம். நீ துணிவுடன் முன்னேறிச் செல். நான் உனக்கு அரணாக இருப்பேன். நீ எந்த காரியத்தை செய்தாலும் என் சக்தி உனக்குள் இருந்து உன்னை வழி நடத்தும். நீ செய்யும் நல்ல காரியங்களுக்கு உன்னை நானே பாராட்டுவேன். நீ சந்தோஷமாக இருப்பதைத்தான் நான் விரும்புகிறேன். உன் ஆன்மாவின் ஆழத்தில் பொதிந்துள்ள ஆற்றலை நான் அறிவேன். வாழ்வில் நீ சந்திக்கின்ற சவால்கள் உன்னை செதுக்கும் கருவிகளே அன்றி வீழ்த்தும் தடைகள் அல்ல. உன் பொறுமையின் பரிணாமத்தை நான் காண்கிறேன். இனி உன் துயரங்கள் யாவும் உன்னை வலுப்படுத்தும் பாடங்களாக மாறும். கண்கண்ட தெய்வமாய் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் முயற்சிகளுக்கு நான் உரமிடுவேன். அஞ்சாதே, உன் கனவுகள் யாவும் மெய்ப்படும் காலம் வந்துவிட்டது. நீ எதை விரும்புகிறாயோ அதை அடைய நான் உனக்கு துணை நிற்பேன். உன்னுடைய நேர்மைக்கும் கருணைக்கும் நான் பலன் தருவேன். உன்னுடைய வேண்டுதல்கள் எதுவும் வீண் போகாது. நான் உனக்கு சக்தியாகவும் துணையாகவும் இருக்க உன் வாழ்வில் வசந்தம் மலரும். சந்தோஷம் உன்னை வந்து சேரும்.
உன் வாழ்வில் நல்ல திருப்பங்கள் நிகழவிருக்கின்றன. மனம் தளராதே. உன் இதயத்தில் உறைந்திருக்கும் பாரத்தை நான் அறிவேன். காலம் உன் காயங்களுக்கு மருந்திடும். நீ எதிர்பார்த்திராத வழிகளில் நான் உனக்கு துணையாக நிற்பேன். இனி உன் முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். பொறுமைதான் உனக்கு பெரும்பலம். அஞ்சாதே. உன் கர்ம பலன்கள் உனக்கு நன்மைகளை மட்டுமே கொண்டு வரும். என் ஆசி உன்னை சுற்றிலும் கவசமாக நின்று உன்னை எப்போதும் காக்கும். உன் சிந்தனைகளை ஆட்கொண்டிருக்கும் கலக்கத்தை நான் நீக்குவேன். உன் கவலைகள் யாவும் காற்றில் கரையட்டும். இனி உன் வாழ்வில் ஆனந்த அலைகள் கரையேறும். நீ விதைத்த நம்பிக்கையும் செய்த நல்வினைகளும் உனக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை அமைக்கும். எதிர்ப்புகள் நீங்கி எழில் கூடும். என் அருள் உனக்கு நிம்மதியையும் நிறைவையும் தரும். நீ கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட சோர்வை நான் அறிவேன். உன் தளர்ந்த கரங்களை நான் பிடித்து உயர்த்துவேன். உன் கண்ணீர் துளிகள் யாவும் மகிழ்ச்சியின் முத்துக்களாக மாறும். நீ நினைத்த காரியங்கள் தடையின்றி நடக்கும். உன் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. என் அருள் உன் வாழ்வில் பொலிவையும் புகழையும் சேர்க்கும். உன் இல்லத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் நிரம்பி நீ சிறப்பான வாழ்க்கையை வாழ்வாய். என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும். உன் வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் பெற்று சிறப்போடு வாழ்வாய். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.